எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் முறையாக உங்களை நான் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சனிக்கிழமை நவம்பர் 2 5:30 PM ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பே ஏரியாவில் நடக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இளையராகத்தோட இசை நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட ஏர்லி 70s லேட் 80s வரைக்கும் நம்மளை கைப்பிடிச்சு கூப்பிட்டு போன இளையராஜாவோட சாங்ஸு, ஆஸ்கர் அவார்டு வின் பண்ண ஏஆர் ரஹ்மானோட சாங்ஸு, அது மட்டும் இல்லாமல் நிறைய நாஸ்டாலஜிக் சாங்ஸ் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் சக்ஸஸ்ஃபுல் மியூசிக் டைரக்டர்ஸ், அது எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணி 6 மாதமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்மளை எல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கு, நம்மளை கைப்பிடிச்சு நம்மளுடைய பழைய நாட்களுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு வர்றாங்க. இந்த குரூப்பில் இருக்கிற பாடகர்களை பற்றி நான் சொல்லணும்னா லைக் அமேசிங். அதை நான் சொல்கிறத விட நீங்கள் நேராக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா இட் வில் பி ரியலி கிரேட். நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம வந்து அடடா இந்த ப்ரோக்ராமை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம நினச்சிருக்கிறோம் ஆஃப்டர் அது வந்துட்டு போனதுக்கப்புறம். அந்த மாதிரி நீங்கள் இந்த ப்ரோக்ராமை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறது தான் இந்த என்னுடைய முதல் நோக்கம். இந்த வீடியோவோட நோக்கமும் அதுதான். ஏன்னா வந்து திஸ் இஸ் சம்திங் தட் யூ ஷுட் நாட் மிஸ் இட். அதே மாதிரி ஐ நோ லைக் நவம்பர் 2 வந்து தீபாவளி, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் பண்ணியிருப்போம். இல்லை அப்படின்னா நல்ல மூவி ஏதாவது ரிலீஸ் ஆச்சுன்னா போகலான்னு பிளான் பண்ணியிருப்போம். யூனோ திஸ் ஆர் ஆல் தேர். இருந்தாலும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து அங்கே நீங்கள் கொண்டாடுங்க. இந்த தீபாவளி உங்களுக்கு ஒரு அதிரடி தீபாவளியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட இது ஒரு குட் காசுக்கு போகுது. அரம்சை, அக்ஷயா ட்ரஸ்ட், இது மாதிரியான வெரி குட் காசுக்கு போகுது நம்மளோட டிக்கெட் மணி. ஸோ நமக்கும் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும் மனசில். அதனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. சனிக்கிழமை நவம்பர் 2 5:30 PM ஷெபோ காலேஜ், இளைய ராகம், அது உங்களின் ராகம்.